வெல்கம் டு சங்கரிஸ் வேல்யூ. இன்றைக்கி விளாக்ஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, துபாயில் பேர்ட்ஸ் அண்ட் பெட்ஸ் மார்க்கெட் அப்படின்ற அந்த ஒரு இதுக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே விளாக்ஸில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்க போகலாம். வாங்க, இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸில் நம்ம பேர்ட்ஸ் அண்ட் பெட்ஸ் மார்க்கெட் அப்படி இது நான் நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா துபாய் பெட்ஸு பேர்ட்ஸ் அனிமல் மார்க்கெட்டு. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நான் ஒரு கிரவுண்டு, அதாவது புல்தரை உள்ள ஏரியாவில் இது பண்ணிகிட்ருக்கேன். இங்கே இப்போ பொது இடம்ன்றனால கண்டிப்பாக மாஸ்க் போட்டு ஆகணும், ஓகேங்களா. நான் வியூவர்ஸுக்கும் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம ஓடக்கூடிய பதிவுகள் போகிறதுனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா போடணுன்றதுக்காண்டி நான் இங்கே என்ன சொல்கிறது, உங்களுக்காண்டி நான் இங்கே கார் எடுத்துகிட்டு ஃபுல்லாக இது பண்ணுறேன், ஓகேங்களா. இன்னும் மேலும் இது போன்ற நல்ல சுவாரஸ்யமான, கண்ணுக்கு குளிர்ச்சியான, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விளாக்ஸ் நான் போடுவேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஓகேங்களா. ஓகே, இன்றைக்கு கிறிஸ்மஸ் 25 டிசம்பர் 2020 வருஷத்தோட கடைசி நல்ல நாளில் வெள்ளிக்கிழமை வந்திருக்கோம் இங்கே. ஓகே, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திக்கலாம் நிறைய பதிவுள்ள. பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கிளி அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னாங்க கிளி வீடியோ எடுக்கிறது பிடிக்காம என்ன அந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பிட்டு பாருங்க, அப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க. பாருங்க, இருக்கிறதுலே பெரிய ராஜா கிளி வருதாங்க, பெரிய ராஜா கிளி பாருங்க, உட்காந்துருக்காரு. எப்படி பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கலரு. Boss? Facebook boss? No. Before they are too. மயில் பார்த்தீங்கன்னா
இது வந்து பெண் மயில் நினைக்கிறேன். உள்ள கூண்டில் தான் போட்டிருக்காங்க. ஆந்தை வெள்ளை கலர் ஆந்தை இது வந்து அதை பார்த்ததில்லை. பாருங்கள், கோழி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி. இது ஒரு வகையான கோழி, வெளிநாட்டு கோழி சேவலும் இருக்குது, கோழி இருக்குது, வெளிநாட்டு கோழி. இது ஒரு வகையான ஒரு கோழி மாதிரி. இது ஒரு வகையான ஒரு பறவை. பூனை குட்டி சொல்கிறத பூனை சொல்லலாம். பூனை குட்டி இல்லை, பூனை தூங்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நாய்க்குட்டி கடிக்க வருது. நாய்க்குட்டி மாதிரி ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிங்கம் மாதிரி இருக்குது. நாயா சிங்கமானு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அவர் கத்துறாரு பாருங்க, கத்துறாரு. அவர் வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான் கத்துறாரு. அடுத்து இங்கே பாருங்க, இன்னொருத்தர் இங்கே இருக்கார். இங்கே பாருங்க, பார்த்தாலே பயமாக இருக்கார். பார்த்துட்டே இருக்கார், வீடியோ எடுக்கிற இடம் என்னன்னு. இங்கே பாருங்க, கீழே ஒருத்தர் இருக்கார் பாருங்க. இவர் என்ன பண்ணுறாரு பாருங்க. இவர் பாருங்க, பொம்மேரியன் சிங்கம் மாதிரி இருக்கார் பாருங்க ஆளு. ஐயோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, தப்புறாரு. மீன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தொட்டி பார்த்திங்கன்னா இந்த மீன் பெருசாக வரும். கிட்டத்தட்ட ஒரு 4 அடிக்கு மேலே வரக்கூடிய ஒரு மீன். சின்ன குஞ்சு தான் அது. இன்னும் பெருசாக வளரும். தொட்டியை பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள் பார்த்து.